IRCTC அப்ளிகேஷனில் புக் பண்ண ட்ரெயின் டிக்கெட்டை ஷேர் பண்ணுறது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். IRCTC அப்ளிகேஷன் ஹோம் பேஜில் ட்ரெயின் ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ட்ரெயின் பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் மை புக்கிங்ஸ் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. மை புக்கிங்ஸை செலக்ட் பண்ணோன்னா லாகின் பண்ண சொல்லும். பின்கோடு என்ட்ரு பண்ணிவிட்டு கேப்சா என்ட்ரு பண்ணிவிட்டு லாகின் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. லாகின் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனோன்னா மை புக்கிங்ஸ் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் அப்கமிங்ஸ்ன்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனில் நம்ம புக் பண்ண டிக்கெட் எல்லாமே டிஸ்பிளே ஆகும். நீங்கள் எந்த டிக்கெட்டை ஷேர் பண்ணுமோ அந்த டிக்கெட்டை செலக்ட் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. டிக்கெட் டீட்டெயில்ஸ் பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் இருந்து நம்ம 2 ஆப்ஷன் மூலயமா ஷேர் பண்ணலாம். ஃபஸ்ட் ஆப்ஷன் டைரெக்டாக ஷேர் பண்ணுறது. டிரான்சாக்ஷன் ஐடி டீட்டெயில்ஸ்க்கு கீழே ரைட் சைடு ஷேர் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து எந்த அப்ளிகேஷனில் நீங்கள் ஷேர் பண்ணணுமோ அந்த அப்ளிகேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வாட்ஸ்அப் செலக்ட் பண்ணிக்கிறேன். வாட்ஸ்அப்பில் நீங்கள் யாருக்கு ஷேர் பண்ணணுமோ அவங்க நேமை செலக்ட் பண்ணிவிட்டு சென்ட் கொடுத்துருங்க. ஃபுல் டிக்கெட்டுமே ஒரே இமேஜ்லேயே ஷேர் ஆகிடும். செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஷேர் பண்ணுறது. டிரான்சாக்ஷன் ஐடி டீட்டெயில்ஸ்க்கு கீழே ரைட் சைடு டவுன்லோட் சிம்பிள் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணுற டிக்கெட்டு எந்த இடத்துக்கிட்ட சேவ் ஆகுங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஓகே கொடுத்துருங்க. ஃபைல் மேனேஜரில் டவுன்லோட்ஸில் IRCTC ERS ஃபோல்டரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த ஃபோல்டரில் PNR நம்பர் போட்டு டிக்கெட் சேவ் ஆகிருக்கும். இந்த டிக்கெட்டை நம்ம நார்மலாக ஷேர் பண்ணுற மாதிரி ஷேர் பண்ணிக்கலாம். நார்மலாக ஸ்க்ரீன்ஷாட் அடித்து கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம்.